சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிளச்சை வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு பர்ஃபெக்டாக. அதை பற்றி இந்த வீடியோ சொல்லியிருப்பேன். சரி, பேட்ஸ் வந்து எப்படி வந்து கரெக்டான முறையில் ப்ரீட் பண்ணதில் ஒரு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஐடியா பற்றி இதில் வீடியோவில் சொல்லியிருப்பேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். திருப்பி அதாவது பேட்ஸ் வாங்கிட்டு இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கிளச்சு முடிச்சிருக்கேன். நம்ம ஓல்டு பேட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த பேட்ஸை வந்து வளர்க்க வேணாம் ஒரு ஐடியாவில் செட்டும் போயாச்சு. சரி திருப்பியும் நம்ம வளர்க்கலாம்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கிளச்சு இப்போ தான் முடிச்சிருக்கோம். பேட்ஸ் வாங்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான விஷயந்தான். சிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் அவுட் ஆகிட்டாங்க. சூப்பராக அவங்களே நெக்ஸ்ட் அவுட் ஆகிட்டாங்க. அதனாலே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கிளச்சு நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு சுத்தமாக. சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேஜில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் பாக்ஸ்லாம் வந்து கைட்டிட்டேன். சரி பேட்ஸ் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக ஃப்ளைட் பண்ணிட்டோம், நல்லா பறக்கட்டும் சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸ் வந்து கைட்டியாச்சு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேஜ் வந்து சின்னதாக இருக்கும். பேட்ஸ் வந்து நல்லா ஃப்ளைட் பண்ணியிருந்தால் தான் பேட்ஸ் வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா வளரும். சிக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து சைஸ் ஆகும். அது பறந்து தெரிஞ்சால் தான் பார்த்திங்கன்னா சொல்கிறேன். பார்த்திங்கன்னா வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா, சரி நம்ம ஷோகிராஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா வந்து செமி ஸ்டேஜ் வந்துட்டாங்க, வரப்போகிறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து சைஸ் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரி சூப்பராக வந்து கொண்டு வந்திருக்கேன் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா. ஏன்னா அந்தளவுக்கு வந்து கேர் பண்ணி அந்த ஷோகிராஸை ஃபுட்டாக இருந்தாலும் சரி எல்லாமே சரி பர்ஃபெக்டாக வச்சு அந்த ஷோகிராஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா ஆயில் கண்டென்ட் தான் வச்சு அந்த ஷோகிராஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா. அதான் சீட்ஸ்லேயே சொல்கிறேன். சன்ஃப்ளவர் சீட்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக வாங்கி வந்து வைப்பேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூசணி விதை கூட வைப்பேன். பேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடையிலே வாங்கி வைப்பேன். சரி அதெல்லாம் என்னால் வீடியோ எடுக்க முடியல. சரி ஷோகிராஸ்க்கு பார்த்திங்கன்னா சைஸ் வேணும், இதெல்லாம் நம்ம கொண்டு வந்து அதுக்கப்புறம் வந்து சீட்ஸை வந்து வாங்கி வந்து வச்சுருந்தேன். ஷோகிராஸ்லாம் பார்த்திங்கன்னா சரி சைஸ் வந்து நம்ம கொண்டு வந்தாச்சு. இன்னும் வந்து மேலும் கொண்டு வரணும்னா அதுக்கு வந்து நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு வந்து தரணும். சரி இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஷோகிராஸ்க்கு வந்து ப்ரீட் பண்ணலாமா வேணாமான்னு ஒரு டவுட்லேயே இருக்குது. ஏன்னா பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ப்ரீட் பண்ண வேணாம் தான் தோணுது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சூப்பராக இருக்குது. பேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த ஷோகிராஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூணுமே தான் சரி சொல்கிறேன் நல்லாயிருக்கும். சைஸ் வந்து பார்த்திங்கன்னா சரி ப்ரீட் பண்ணலாமா வேணாமா யோசிச்சுன்னு இருக்கேன். சரி மேல் வந்து நம்மளுக்கு கிடைக்க மாட்டேது. நம்மளுக்கு எதிர்பார்க்குற மேல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டபுள் ஃபேக்டர் தான் கேட்குறேன். ஒரு எல்லோ இருந்தால் ஓகே, அப்படின்னா ஒயிட் இருந்தாலும் ஓகே. ரெண்டுமே மேலாக இருக்கணும், நல்லா ஒரு சூப்பராக இருக்கணும். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு அடல்ட் மேலாக தான் இருக்கணும் நான் எதிர்பார்க்குறேன். ஆனால் வந்து கிடைக்க மாட்டேது. அதனாலே சரி வெயிட் பண்ணலாம் சொல்லிட்டு பார்த்துன்னு இருக்கேன். அப்படி இல்லை கூட நம்ம ப்ரீட் பண்ணாமல் கூட நம்மளே வச்சுருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். சரி பார்க்கலாம் எப்படின்னு. எத்தனை பேர் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு தெரியல கண்டினியூவாக. சரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம 3 சிக்குமே பார்த்திங்கன்னா வந்து குளிச்சிருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். அந்த இது வந்து பார்த்திங்கன்னா 3மே வந்து குளிக்க சொல்லுவோம். பார்த்திங்கன்னா 3மே பார்த்திங்கன்னா ரெயின்போ தான். நம்மளை ஆசைப்பட்டது வந்து கிடச்சிருக்கு. அதனால் சொல்லி செம்ம ஹாப்பியாக தான் இருக்குது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா. சரி மேலும் கிடைக்கணும்னு சொல்ல வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 2 செப்பரேட் போட்டு வச்சுருக்கோம். செப்பரேட்டாக ப்ரீடிங் போட்டுருக்கேன். சரி இன்னும் பார்த்திங்கன்னா இன்னொரு சிக்கு வந்து நான் வந்து இதில் போட்டுருப்பேன். அது வந்து இன்னும் வந்து முடி வளரல. ஆனால் பார்த்திங்கன்னா அந்த சிக்கோட வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா குயிக்காக வளருது, சூப்பராகவும் வளருது. ஏன்னா பார்த்திங்கன்னா ஒரு சிக்கெலாம் இருந்தால் பார்த்திங்கன்னா பேரண்ட்ஸ் வந்து நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கும். சரி இன்னொன்று பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து தெரியல, மேட்டிங் காய்ச்சா கூட நம்மளுக்கு தெரியல. ஏன்னா பார்த்திங்கன்னா அவனா போய் செக் பண்ணி தான் க்ளீன் பண்ணது மாதிரி இருக்குது. அந்த ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா சரி பார்க்கலாம் பொறுமையாக வெயிட் பண்ணின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருக்கேன். சரி ப்ரீடிங் பொறுத்த வரைக்கும் சரி நம்ம நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் வந்து எப்படிலாம் செட் பண்ணுறேன்னு. நம்ம வந்து கரெக்டாக வந்து பேர் செட் பண்ணோம். ஒரு அடல்ட்டு ஒரு செமி அடல்ட், அதாவது அடல்ட்டு பாருங்க ஓகே, இல்லை செமி அடல்ட்டாங்க ஓகே. நீங்கள் வந்து கரெக்டான பேராக செட் பண்ணுங்கள். ரொம்ப வந்து வீக்கான பேரெலாம் செட் பண்ணிங்கன்னா பார்த்திங்கன்னா பேட்ஸ் வந்து கன்ஃபார்ம் ப்ரீடே ஆகாது. அப்போ வந்து மேல் வந்து வீக்காக இருக்குது, ஃபீமேல் வந்து நல்லா இருக்குது. அதுமாரி ஃபீமேல் வந்து நல்லா இல்லை, மேல் வந்து நல்லா ஆக்டிவாக இருக்குது. அந்தமாரிலாம் இருந்தால் பார்த்திங்கன்னா பேட்ஸ் வந்து கொஞ்சம் ப்ரீடிங் ஆகுது, கொஞ்சம் டைம் எடுக்கும். பார்த்திங்கன்னா ப்ரீடே ஆகாது. ஏன்னா அதனால சரி ரெண்டுமே நல்லா ஆக்டிவாக இருக்கா ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு பேட்ஸ் வந்து ப்ரீடிங் போடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஹெல்த்தியான ஃபுட்டாக தாங்க. நீங்கள் வந்து மெடிசன்லாம் யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டை கொடுத்தாலே போதும். பேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து ப்ரீட் ஆகும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா சீசன்லாம் பார்த்திங்கன்னா ப்ரீடிங் சீசன் தான். அதனாலே சரி பேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ப்ரீட் ஆகும். அதனாலே சரி கரெக்டாக பேர் செட் பண்ணிங்கன்னா போதும் பேட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்து ப்ரீட் ஆகும். ஸோ ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இறங்கின சிக்கு 3மே பார்த்திங்கன்னா மேலு தான். ஃபீமேல் எதுவுமே நம்மளுக்கு கிடைக்கவே இல்லை. 3மே பார்த்திங்கன்னா மேல் தான் இருக்குது. சரி நான் ஃபீமேல் கிடைக்கலன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். சரி அதனாலே நம்மளுக்கு கிடைக்கல, சரி விட்டுடலாம். ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம 2 பேர் போட இருக்கோம். சரி 2 பேரில் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து நம்மளுக்கு எதனா ஒன்று ஃபீமேல் கிடைச்சாலும் ஓகே. சரி பார்க்கலாம் எப்படின்னு. நம்ம இந்த பேர் வந்து ப்ரீடிங் பொறுத்து தான் இருக்குது. சரி இந்த பேர் வந்து கரெக்டாக வந்து நம்மளுக்கு ஒரு ஃபீமேல் கொடுத்துச்சுன்னா போதும், ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரெயின்போ காலிங் செட் பண்ணிவிடுவேன். சரி ஏன்னா வந்து சரி இந்த பேக்கெட்லேருந்து கொஞ்சம் வெயிட் பண்ணியிருக்கேன் நம்மளுக்கு வந்து என்ன மாதிரி கலர் வருது சொல்லிட்டு. ஏன்னா நம்ம வந்து இதுக்கப்புறம் வந்து காசு வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து இன்னும் எவ்வளோ காசு வேஸ்ட் பண்ணியாச்சு பேட்ஸ்க்குன்னே சரி. சரி நம்மளுக்கு ரெயின்போலே ஒரே கலர் இருந்தால் கூட போதும். அத்தனை பேட்ஸ் வந்து ஒரே கலர் இருந்தால் கூட எனக்கு பிடிக்கும். சரி பார்க்கலாம் எப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து
பேட்ஸ் வந்து எவ்வளோ பேட்ஸ் வந்து நம்ம கலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கோமோ அதுக்கப்புறம் பேட்ஸ் கேஜ் பத்தலைன்னா நம்ம வந்து ரெயின்போ காயின் செட் பண்ணிவிடுவேன். இதை நம்மளோட ஐடியாவாக இருக்குது. சரி நம்ம பார்க்கலாம் எப்படின்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டோட பேட்ஸ் வந்து வளர்க்க பாருங்கள். உங்களுக்கு என்ன மாரி பேட்ஸ் வந்து பிடிக்குதோ அந்தமாரி வந்து வளர்க்க பாருங்கள். நீங்கள் வந்து பிடிக்காத மாரி நார்மல்லையோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச அதாவது பிடிக்காத மாரி வாங்கிட்டிங்கன்னா உங்களால் பார்த்தீங்கன்னா அந்த பேட்ஸ் வந்து கேர் பண்ணி பார்த்துக்க முடியாது. ரொம்ப வந்து இது பண்ணிப்பீங்க. அதனால சரி பேட்ஸ் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேட்ஸ் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அது மேலே இன்னும் கொஞ்சம் வந்து கேர் பண்ணி பார்த்துப்பீங்க. நானும் அப்படி தான். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சதுனால பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கேர் பண்ணி பார்த்துக்கிறேன். நம்ம லவ் பேர்ட்ஸ்லாம் சரி நல்லா ஒன்று சரி பார்த்து பண்ணுறேன். அதேமாதிரி தான் சரி கைஸ், நீங்கள் வந்து ஒரு பேட்ஸும் வாங்குற மாதிரி தான் நல்லா பார்த்துக்குங்க. சரி ஓகே, இதோட வீடியோ தான். வீடியோ எத்தனை பேருக்கு பிடிச்சதில்ல, பிடிச்ச லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.